ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்ஐ ஃபுட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்குரிய பேபி ஃபுட் நார்மலாக அப்லோட் பண்ணுவோம். இன்றைக்கி அதுக்கு பதிலாக இருமல், சளி, நெஞ்சு சளி இந்த மாதிரி குழந்தைங்களுக்குரியலேருந்து எப்படி ஹோம்மேட் ரெமடியாக பாதுகாத்துக்கலான்றதுக்குரிய ஒரு வீடியோ தான். ஒரு 5 விதமான கை வைத்தியம் வந்து நான் சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெமடி வந்து கஷாயம் போடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 10 மிளகு எடுத்திருக்கேன். இந்த மிளகு வந்து இந்த மாதிரி கரண்டி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மிளகு நல்லா சூடாகட்டும். சூடானோன்னு அது வந்து டப் டப்புன்னு சவுண்டு கேட்கும், நமக்கு வெடிக்கிற மாதிரி. அந்த ஸ்டேஜ் வந்தோடனே என்ன பண்ணலான்னா, இந்த அடுப்புலேருந்து இந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு அந்த கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டி வச்சு அதை வந்து தட்டினீங்கன்னா நல்லா அதுவாகவே நொறுங்கிடும். இந்த மாதிரி நல்லா கீழே வச்சு தட்டிக்கோங்க. இல்லைனா பருப்பு கடையிற மத்து இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் நசுக்கினாலும் அது வந்து நல்லா அப்படியே பொறு நசுங்கிடும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் திரும்ப அதே அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து இப்போ 10 மிளகுக்கு வந்து 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து நிறையா போடணுன்னா இன்னும் அதுக்கேற்ற மாதிரி மிளகு போட்டு தண்ணி அதுக்கும் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. இதோட காம்பு வந்து மேலே இருக்கிறத கிள்ளிட்டு நான் வந்து அது சின்னதாக பிச்சு போட்டுக்கிறேன். நார்மலாக வெறும் மிளகு கசாயம் கொடுத்தாலும் நல்லாவே கேட்கும் சளிக்கு. இதோட வெத்தலை கொடுக்கும்போது நமக்கு வந்து உள்ளே இருக்க சளியெல்லாம் வெளியே ஏற்றிடும் வெத்தலை. இதையும் நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அதாவது நம்ம போட்ட 1.5 டம்ளர் வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு வரணும், பாதி அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு கொதிச்சிடணும். அவ்வளோதான், இந்த கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், நான் 1.5 டம்ளர் எடுத்தேன். இப்போ வந்து எனக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு தான் வந்திருக்கு. இது கூட வந்து நீங்கள் தேன், இல்லைன்னா பனங்கள் கண்டு, இல்லைன்னா நாட்டு சக்கரை, இந்த மாதிரி எது இருக்கோ அதை போட்டு குழந்தைங்க கொடுத்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க, அதாவது 6 மாதம் 7 8 மாதம்னா ஒரு 2 ஸ்பூன் கொடுங்க. ஒரு 2 வயசு 3 வயசு பிள்ளைங்களாம் 1/4 டம்ளர் இந்த அளவுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதான். இந்த கஷாயத்தை கொடுத்து பாருங்கள், நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. அடுத்த ரெமடி பார்க்கலாம். இந்த இதுக்கு வந்து மிளகு பால், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான். ஸோ மிளகு பால் வந்து போடுறதுக்கு நான் வந்து 1 டம்ளரோ பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை வந்து நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பாலை ஊற்றி நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சினதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன், நம்ம வந்து பெரியவங்க குடிக்க போகிறீங்கன்னா 1 டம்ளருக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போடுங்க. சின்ன குழந்தைங்கன்னா ஒரு பிஞ்சு போட்டால் போதும். இதை போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் அதை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. 1 டம்ளரும் பால் எடுத்திங்கன்னா 3/4 டம்ளர் அளவு ஒரு 1/4 டம்ளர் குறையிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க, வற்ற விடுங்க. அப்போ தான் அந்த மிளகோட ஜூஸ் எல்லாம் நமக்கு வந்து பாலில் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் வற்றினோடனே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் போட்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள். சூப்பராக நல்லா ரிலீஃப் கிடைக்கும், நல்லாவே கேட்குது சளிக்கு. மிளகு பாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெமடி பார்க்கலாம். ஓமவல்லி இலை ஜூஸு, இது வந்து எப்படி எடுக்கிறோன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு அடுப்பில் ஒரு பிளேட்டு, இல்லைனா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம், நம்ம இட்லி போகலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்துக்கு ஹீட்டான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நாங்கள் செதுக்கிறதுக்காக ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அந்த தட்டு சூடானோடனே அது மேலே அந்த ஓமவல்லி இலையை வந்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா அந்த சூடானது அது பட்டோன்னே அப்படியே ஜூஸ் மாதிரி அந்த இலை வந்து ரொம்ப சாஃப்டாக மாறிடும். இந்த தட்டு இப்போ வந்து சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம வச்சுட்டோம், அதனால் கொஞ்சம் சூடு ஏறி அதுக்கப்புறம் சாஃப்டாக மாறும். இதுவே நம்ம ஆல்ரெடி குக் பண்ணிகிட்டு இருப்போம்ல, காலையில் வந்து இப்போ நம்ம ஏதாவது சமைப்போம், ஒரு தோசை சட்டியோ இல்லை இட்லி பாத்திரத்தோட மூடி, இல்லை நமக்கு வேறு வடைச்சட்டி, இந்த மாதிரி எதுலனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வடைச்சட்டியில் போட்டிங்கன்னா வடைச்சட்டியில் இருக்க அந்த குழம்போட ஃப்ளேவர்லாம் நமக்கு அந்த ஜூஸில் தெரியும். அதனால் இட்லி பாத்திரத்தோட மூடியில் வந்து நான் வைப்பேன், நார்மலாக அப்படி தான் வைப்பேன். இதுக்குன்னு தனியாக அப்படி தட்டில் வச்சு செய்ய மாட்டேன். இப்போ வீடியோக்காக தான் தட்டில் வச்சு செய்து காட்டுறேன். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், சூடு ஏற அதோட கலர் அப்படியே மாறி அதில் நமக்கு வந்து அப்படியே அந்த இலை வந்து ரொம்ப சாஃப்டாக அதே தண்ணி கோர்த்து அப்படி நிற்கும். அவ்வளோதான், நமக்கு நல்லா சூடு ஏறிச்சுன்னா நம்ம அப்படியே எடுத்துடலாம். இந்த ஜூஸ் வந்து நல்லாவே நமக்கு ரிலீஃப் கொடுக்கும் குழந்தைங்களுக்கு. அவ்வளோதான், இந்த இலையை எடுத்துக்கோங்க. இந்த இலையை வந்து நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். இந்த இலையை வேறு ஒன்றுமே பட வேணாம், கையில் சும்மா நீங்கள் அப்படியே பிழிஞ்சு எடுத்தாலே ஜூஸ் நல்லா வரும். இப்போ பாருங்கள், கையில் பிழிஞ்சாலே வரும். ஒரு 3 இலை போட்டிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் கிடைக்கும். இதுவே போதும், டேரெக்டாக குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த ஹோம்மேட் ரெமெடி எல்லாமே நம்ம சளி வந்து ஆரம்பித்தோடனே கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே போயிடும். ரொம்ப ஹெவியாகிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்த்து ஆகணும். அவ்வளோதான், நம்மளோட ஓமவல்லி இலை ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் அப்படியே டேரெக்டாக குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். சூப்பரான ரிலீஃப் கிடைக்கும். வாங்க அடுத்த ரெமடி என்னென்னு பார்க்கலாம். இந்த ரெமடி வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து விக்ஸ் இந்த மாதிரி நம்மளாம் ரிலீஃப் ஆகிறதுக்கு தேய்ச்சிக்குவோம். ஆனால் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி தேய்க்க முடியாது. அவங்களுக்கு தேய்ச்சாலும் சில குழந்தைங்களுக்கு வந்து சேராமல் அலர்ஜி மாதிரி ஆகும். அதுக்கான ரெமடி தான் இது. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், ஒரு சூடம் போட்டிருக்கேன். பச்சை கற்பூரம் இருந்தாலும் போட்டால் ரொம்ப நல்லது. என்கிட்ட அப்போ இப்போதைக்கு இல்லை, அதனால் வெறும் சூடம் தான் போட்டிருக்கேன். இதை வந்து அப்படியே அடுப்பில் வச்சு அந்த சூடை கரையிற அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் விக்ஸ் மாதிரி நைட்டு குழந்தைங்களுக்கு மூக்கில், நெத்தியில், நெஞ்சிலெல்லாம் தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா மூச்சு விடுறதுக்கு அந்த உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இது ஒரு ரெமெடி தான். நீங்கள் இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
இதுக்கப்புறம் ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதை வந்து நல்லா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெத்தலையில் அந்த காம்பை கிள்ளிட்டு நம்ம ஆல்ரெடி விக்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம்ல ஒரு எண்ணெய் தேங்காய் எண்ணெயும் சூடமும் அதை வந்து இதில் தடவிக்கலாம். இதில் வந்து நீங்கள் டேரெக்டாக விக்ஸ் அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தடவிட்டு இதை வந்து அந்த விளக்கில் கொஞ்சம் நல்லா சூடுபடுற மாதிரி வாட்டி எடுத்துக்கணும். வாட்டிட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஹீட்டாகி அந்த இலை வெந்துடக்கூடாது. இப்படி மேலே அப்படி லேசாக காட்டுங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் பட்டு அந்த இலை வந்து சாஃப்டாகும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், பல்ப் கலர் மாதிரி மாறும். கை பொறுக்கிற அளவு சூடு வரும். நமக்கு வந்து இலை வந்து அந்த இலையோட வெத்தலை வந்து ஸ்டிஃபாக இருக்க மாதிரி இல்லாமல் அப்படி தொலைன்னு மாறுற அளவுக்கு நம்ம சூடு பண்ணணும். சூடு பண்ணிவிட்டு குழந்தையோட நெஞ்சு பகுதியும் பின்னாடி முதுகு பகுதியிலையும் நம்ம வந்து 2 இலை வந்து நைட்டு படுக்கும்போது தூங்குனதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஒட்டி விட்டுட்டிங்கன்னா நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா அது எல்லாமே இது களைச்சி விட்ரும். இது வந்து நல்ல ஒரு இது அந்த காலத்துலேருந்து செய்யக்கூடிய ஒரு மெடிசன், ஒரு வைத்தியம் இது. இந்த மாதிரி குழந்தையோட நெஞ்சு பகுதியில் வச்சுட்டா அது விழுகாது, நல்லா ஒட்டிக்கிடும். இந்த மாதிரி பண்ணும்போது நெஞ்சு சளி எல்லாமே களைச்சி விட்ரும். அவ்வளோதான். இந்த ரெமெடி செய்து பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஹோம்மேட் ரெமெடிஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்னதான், இது எல்லாமே சளி வந்து ஆரம்பிக்கும் போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா கேட்கும். ரொம்ப ஹெவி ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்த்து அது ஆன்டிபயோட்டிக் கொடுத்து வைரஸ் எல்லாம் போக்குனதுக்கப்புறம் தான் நமக்கு இதெல்லாம் வேலை செய்யும். அதனால் ஹெவியாகிறதுக்கு முன்னாடியே லேசான மூக்கொழுகலோ இல்லை தும்மல் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்தி ஃபுட் சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. தேங்க்யூ.